உங்கள் லவ் ஸ்டோரியை ஃபாரெவருக்கு கேப்சர் பண்ண ஒரு பியூட்டிஃபுல்லான வே வேணுமா? இதுக்கு பர்ஃபெக்டான சாய்ஸ் தான் அக்ரிலிக் ஃபோட்டோ ஃப்ரேம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பர்ஃபெக்டான அக்ரிலிக் ஃபோட்டோ ஃப்ரேம். இந்த 34 இன்ச் அக்ரிலிக் ஃபோட்டோ ஃப்ரேம் உங்கள் லவ் ஒன்ஸ்க்கு கிஃப்ட் பண்ணால் ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். இந்த கஸ்டம் அக்ரிலிக் ஃபோட்டோ ஃப்ரேம் வாலில் ஹேங் பண்ணிங்கன்னா செம கிளாஸியான லுக் கொடுக்கும். அக்ரிலிக் ஃபினிஷ்னால் உங்கள் ஃபோட்டோவுக்கு கிறிஸ்டல் கிளியர் லுக் கிடைக்கும். ஆனால் லைட் வெயிட்லையும் சேஃபாகவும் இருக்கும். எங்கள் டிசைனில் நேம் என்கிரேவிங், ஃபோட்டோ கிளாரிட்டி ரொம்ப ஸ்பெஷலாக ஹைலைட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம். உங்கள் மெமரிஸை கிஃப்ட் விட்ஸோட ஷேர் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள்.